கோமதி வந்து செமையாக சமைப்பாங்க. எனக்கு அவங்க சாப்பாடுலாம் ரொம்ப சூப்பராக கேக்கில் வந்து செமையாக சமைப்பாங்க. இப்போ வந்து இந்த அடுப்பை வந்து நாங்கள் வந்து பற்ற வைக்க போகிறோம். ஸோ அதை வந்து எப்படி பற்ற வைக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். அதாவது ஒரு பகுதி அப்படி நல்லா சூப்பராக வெந்திருக்கு. வணக்கம் மிஸ்கர் தமிழ் அடுப்பங்கரை முதலார செல்வார் யூகேவில் இருந்து உங்களுக்காக பேசிக் கொண்டிருப்பது பிரியா பிரபு. அதாவது இப்போ லாக்டவுன் வந்து இங்கே வந்து யூகேல வந்து கொஞ்சம் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு ஃபேமிலி வந்து இன்னொரு ஃபேமிலியை போய் மீட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து எங்களோட ஃப்ரெண்டும் அவங்க வீட்டுக்கு நாங்கள் வந்து வந்திருக்கோம். ஸோ எங்களோட ஃபேமிலி எங்களோட சொந்தக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கே வந்து நாங்கள் வந்து ஒரு சின்னதாக ஒரு கார்டனில் வந்துட்டு ஒரு பார்பிக்யூ வந்து நாங்கள் ரெடி பண்ணியிருக்கோம். அதாவது சிக்கன் அண்ட் மட்டன். ஸோ இது ரெண்டுமே வந்து நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் நாங்கள் வந்துட்டு இங்கே வந்து நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து வீட்டில் பண்ணுறதுங்கிறது இதான் ஃபஸ்ட் டைம். வெளில போய் சாப்பிட்ருக்கோம், பட் வீட்டில் பண்ணுறது தான் ஃபஸ்ட் டைம். ஸோ அதுதான் வந்து உங்களுக்கு எப்படி பண்ணுறேன் நான் சொல்ல போகிறேன். ஃபர்ஸ்ட் வந்து சிக்கன் பார்பிக்யூ என்ன பண்ண போகிறோம், அதுக்கு என்ன மசாலா, அதுக்கு வந்து பிரபு தான் எல்லாமே ஹெல்ப் பண்ணார். அண்ட் கோமதி வந்துட்டு என்னோட ஃப்ரெண்ட் அவங்க தான் வந்துட்டு இன்க்ரீடியன்ஸ்லாம் அவங்க தான் சொன்னாங்க. இவங்க ஜஸ்ட் மிக்ஸ் தான் பண்ணாங்க. ஸோ அவங்க அதை எப்படி மிக்ஸ் பண்ணியிருக்காங்க, என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சூப்பராக வந்து கோமதி வந்து செமையாக சமைப்பாங்க. எனக்கு அவங்க சாப்பாடுலாம் ரொம்ப சூப்பராக கேக்கில் வந்து செமையாக சமைப்பாங்க. இப்போ அவங்களோட அந்த மெத்தட் வந்து எப்படி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இப்போ வந்து சிக்கனில் வந்துட்டு என்னெல்லாம் பொருட்கள் நம்ம ஆட் பண்ண போகிறோன்ட்டு நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் வந்துட்டு இதில் வந்துட்டு எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு விழுது, தயிர், மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், கொஞ்சம் உப்பு, அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த ஸ்பைஸ், இந்த பெரி பெரி இந்த பிராண்டில் உள்ள இந்த இதை வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக நாங்கள் வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் வந்து இந்த சிக்கன் உண்டான விஷயத்த இதெல்லாம் நம்ம கலந்து ஊற வைக்க போகிறோம். இப்போ வந்து மசாலாலாம் வந்து நாங்கள் முன்னாடியே நாங்கள் வந்து ஊற வச்சிட்டோம். அதாவது குறைஞ்சது ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஊறினா தான் நல்லாயிருக்கும். அது வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த மட்டனுக்கு அண்ட் சிக்கனுக்கு வந்து நாங்கள் ஊற வச்சிட்டோம். இப்போ வந்து இந்த அடுப்பை வந்து நாங்கள் வந்து பற்ற வைக்க போகிறோம். ஸோ அதை வந்து எப்படி பற்ற வைக்கிறாங்க அப்படின்னு பாருங்கள். நாங்கள் எப்படி பற்ற வைக்கிறோன்னு பாருங்கள். என்னடா கற்பூரமெல்லாம் போட்டுட்ருக்கோமே அப்படின்னு நினைக்காதீங்க. நாங்கள் ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதுனால எங்களுக்கு தெரியல அது. ஆனால் இதுக்கு வந்துட்டு லைட்டர் ஃப்ளூயிட் ஆயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இருக்குது. அதை போட்டு தான் நம்ம வந்து பற்ற வைக்கணும். நாங்கள் வந்து நம்ம ஊர்லலாம் அடுப்பு பற்ற வைக்கணும் அப்படின்னா கற்பூரத்தை யூஸ் பண்ணுற அதே மைண்ட் செட்டில் வச்சு. ஆனால் நல்லா ஒன்றும் ரொம்ப அந்த அளவுக்கு வந்துட்டு ஃபுட்டில் வந்துட்டு இந்த ஸ்மெல் ஆனால் வரல. இதுவும் நம்ம ஏதாவது அவசரத்துக்கு ட்ரை பண்ணிக்கலாம். ஆனால் வந்துட்டு இதுக்குன்னு தனியாக வந்துட்டு ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் நாங்கள் அதை இன்றைக்கி வந்து நாங்கள் யூஸ் பண்ணல.
அதாவது ஒரு பகுதி அப்படியே நல்லா சூப்பராக வெந்திருக்கு. இப்போ அதை அப்படியே கொஞ்சம் திருப்பி போடலாம். நல்லா அந்த கறி வந்து நல்லா சூடாக இருக்குது, அப்படியே வந்து சூப்பராக வெந்துட்டுருக்கு. நாங்கள் ரொம்ப குட்டியான ஒரு BBQ தான் இது. 2 ஃபேமிலிக்கு அளவாக நாங்கள் போட்டிருக்கோம். ஸோ அதனால் நாங்கள் நிறைய பேர் இல்லை அப்படிங்கிறதுக்கு இது உங்களுக்கு ஒரு உதாரணம். மூடி வச்சிடலாம், நல்லா கொஞ்சம் வேகட்டும். வெந்ததும் அப்பப்போ என்னங்க, எங்களோட இந்த குட்டி கார்டன் BBQ உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். எங்களோட இந்த ப்ரிப்பரேஷன் எப்படி இருக்குது நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி சோஷியல் டிஸ்டன்சிங்கோட கண்டிப்பாக வந்துட்டு ஒரு ஃபேமிலி வந்துட்டு இந்த மாதிரி நீங்கள் வந்து மீட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நியூஸ் தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.